அன்னை நீலாவதி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தமிழ் சொந்தங்களுக்கும் இரத்த உறவுகளுக்கும் முதலில் வருக வருக என்று நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கவிஞர், எழுத்தாளர் என்று பல்வேறு ரூபம் கொண்ட மதிப்பிற்குரிய ஐயா சுவர்ணபாரதி அவர்களுடைய தலைமையில் இப்போது கவியரங்கம். வடசென்னையின் இலக்கிய ஆலமரமாக விளங்கிய நமது போற்றுதலுக்கும் அன்பிற்கும் உரிய கவிப்பேரரசு ஐயா அருமையார் பெயர் தாங்கிய இந்த அரங்கத்தில் நடைபெறுகின்ற கவிஞர் நண்பர் ரவிதாசன் அவர்களின் அன்னையார் திருமதி மு நீலாவதி அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவரங்கம். உங்கள் அனைவருக்கும் முத்தான தமிழெழுத்து சத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்னை என்பது இந்த உலகின் மூல ஆதாரம். அன்னை இல்லாமல் இந்த உலகம் இல்லை. இப்படி பல்வாறாக அன்னையை போற்றுகின்ற நாம், அந்த வகையிலே கவிஞர் ரவிதாசன் அவர்கள் தனது அன்னையின் முதலாம் ஆண்டு நினைவை போற்றுவதற்காக நம்மை எல்லாம் அழைத்திருக்கிறார். தித்திக்கும் புகழ் பரப்பும் தித்திக்கும் தமிழே, புத்திக்குள் நீ இருந்தால் சித்திக்கும் எல்லாமே. அன்னை மனம். அன்னை பூமியில் உலா வரும் தெய்வம். அன்னை பூமியில் உலா வரும் தெய்வம். நமது சுவாசத்தின் மூலம் குருதியின் வேர் முடிச்சு கடவுளரை கருவறைகள் சுமக்கும். கடவுள்களை கோவில் கருவறைகள் சுமக்கும். ஆனால் அந்த கருவறையே சுமக்கின்ற கடவுள்தான் அன்னை. அந்த கருவறையே சுமக்கும் கடவுள்தான் அன்னை. முதல் கடவுள், முதல் குரு, முதல் காப்பகம், முதல் வழிகாட்டி அன்னை. முதல் கடவுள், முதல் குரு, முதல் காப்பகம், முதல் வழிகாட்டி அன்னை. நம் வயதிற்கேற்ப பிள்ளை மனங்கள் மாறினாலும் மாறாது அன்பை பொழிவது அன்னை மனம். மாறாது அன்பை பொழிவது அன்னை மனம். தான் புயலில் துவண்டாலும் பூந்தென்றலாய் நம்மை சுமக்கும். துன்பங்களை உள்வாங்கி அதை இன்பமாய் நமக்கு மாற்றித்தரும் மாய கண்ணாடி அன்னை மனம். துன்பங்களை உள்வாங்கி அதை இன்பமாய் நமக்கு மாற்றித்தரும் மாய கண்ணாடி அன்னை மனம். கருணை மழை பொழியும் கால் முளைத்த மேகம். கருணை மழை பொழியும் கால் முளைத்த மேகம். மழலையில் நாம் மார்பில் உதைத்த போதும் இன்புற்று அமுதை பொழிந்த தேவதை. 10 மாதம் இருட்டறையில் நம்மை பாதுகாத்து வெளிச்சத்தை அறிமுகப்படுத்தியவள் அன்னை. இல்லறம் பேணுவதை கடமை என மட்டும் கொள்ளாமல் தவமாய் செய்வது அன்னை மனம். தள்ளாடும் கணவனையும் தடுமாறும் பிள்ளைகளையும் திண்டாடும் குடும்பத்தையும் தள்ளாமல் சுமப்பது அன்னை. 3 கடவுளுக்கும் முன்னவளே அன்னை. உலகின் ஆதித்தாய் அவள். உணவை கண்டுபிடித்தாள், உடையை வடிவமைத்தாள், உளவை சொல்லி வைத்தாள், ஊர்களை நகரங்களை கட்டுவித்தாள், நாகரீகம் தோற்றுவித்தாள் அன்னை. உலகத்து மாந்தர்க்கெல்லாம் ஒப்பற்ற தலைமையேற்றவள். வீட்டை ஆண்டாள், நாட்டை ஆண்டாள், சமூகத்தின் முன்னோடியாய் ஆண்டாள். இடையில் வந்த கணவாய் கூட்டத்தால் இருத்தலை இழந்தால் அடிமை பொருளானால். மானம் காக்க வந்த அன்னையாய் மனிதம் விதைக்க வந்த தெரசாவாய்
மனிதம் விதைக்க வந்த தெரசாவாய், மானம் மீட்க வந்த வேலுநாச்சியாய், மானம் மீட்க வந்த வேலுநாச்சியாய், கல்வி திறக்க வந்த சாவித்திரிபாய் பூலேவாய், கல்வி திறக்க வந்த சாவித்திரிபாய் பூலேவாய், அறம் காக்க போராடிய கண்ணகியாய், அறம் காக்க போராடிய கண்ணகியாய், பசிப்பினி தீர்க்க வந்த மணிமேகலையாய், பசிப்பினி தீர்க்க வந்த மணிமேகலையாய், இன்னும் எத்தனை வடிவங்களாய் வந்தாலும், இன்னும் எத்தனை வடிவங்களாய் வந்தாலும் அன்பின் இமயமாய் நிற்பதே அன்னை மனம், அன்பின் இமயமாய் நிற்பதே அன்னை மனம். உன்னை என்றும் வணங்கிடுமே இந்த பிள்ளை மனம், உன்னை என்றும் வணங்கிடுமே இந்த பிள்ளை மனம். வாழ்க அன்னை நீலாவதியின் புகழ். தென்னவன் வயதில் என்னிலும் சின்னவன், தென்னவன் வயதில் என்னிலும் சின்னவன் என்றாலும் புதுக்கவிதை மன்னவன், புதுக்கவிதையில் மன்னவன், இந்த அவையின் முன்னவன், இந்த அவையின் முன்னவன். தென்னவனே வருக, அன்னையின் மனம் பற்றி கண்ணல் கவிதை தருக. அன்னை பாலோடு அறிவு பாலூட்டி என்னை வளர்த்த தமிழே, உன்னை இந்த மண்ணை சின்னவன் தென்னவன் வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். திண்ணைகள் எல்லாம் அன்னைகளின் ஓய்வரங்கும் ஆகும் காலங்களில், திண்ணைகள் எல்லாம் அன்னைகளின் ஓய்வரங்கும் ஆகும் காலங்களில் அன்னை மனம் எனும் தலைப்பில் கவியரங்கம். கவிஞர் ரவிதாசன் அன்னையின் நினைவு நாள் புவியரங்கம். திறந்தே இருக்கட்டும் உங்கள் செவியரங்கம், இதோ வாசிக்கிறேன் தென்னவனின் மடலரங்கம். திறந்தே இருக்கட்டும் உங்கள் செவியரங்கம், இதோ வாசிக்கிறேன் தென்னவனின் மடலரங்கம். அன்னை மனம். கோடை வெயிலின் நிழல், கோடை வெயிலின் நிழல், வாடை குளிரில் போர்வை, வாடை குளிரில் போர்வை, ஆடை அணிவித்த முதல் விரல், ஆடை அணிவித்த முதல் விரல், மணித்துளி பொழுதுகளின் நினைவு சுமைகள், மணித்துளி பொழுதுகளின் நினைவு சுமைகள், இமைகளை கடந்து விடும் தூசுகளையும், இமைகளை கடந்து விடும் தூசுகளையும் பொறுக்க முடியாமல் அழுது துடிக்கும் மனம், பொறுக்க முடியாமல் அழுது துடிக்கும் மனம். 10 திங்கள் சேமிப்பு குவியலின் முதல் முத்தம், 10 திங்கள் சேமிப்பு குவியலின் முதல் முத்தம். முத்து பவளம் மடியில் விழுந்தாலும், முத்து பவளம் மடியில் விழுந்தாலும், சொத்துகள் கோடிகள் வாசல் வடிந்தாலும், தூக்கி எறிந்து அணைக்கும் கைகள் அன்னையின் மனம், தூக்கி எறிந்து அணைக்கும் கைகள் அன்னையின் மனம். புடவையின் முந்தானை முகட்டில், புடவையின் முந்தானை முகட்டில் முகம் பார்த்து அகம் குளிரும் சுகம், புடவையின் முந்தானை முகட்டில் முகம் பார்த்து அகம் குளிர்க்கும் சுகம். மனித பிறவியின் வியப்புக்குறி அன்னை மனம், மனித பிறவியின் வியப்புக்குறி. தாய்மை பாய் விரிப்பில் பொய் உறக்கம், தாய்மை பாய் விரிப்பில் பொய் உறக்கம். இடி மின்னல் விழுந்தாலும் மடி சுமக்கும் இடிதாங்கி, இடி மின்னல் விழுந்தாலும் மடி சுமக்கும் இடிதாங்கி. சிரித்து மகிழவே முகத்தில் கண்ணீர் நதி, அன்னையின் முகம். சிரித்து மகிழவே முகத்தில் கண்ணீர் நதி. சோர் ஊட்டுகிற தட்டில் கண் சிமிட்டும் மகனின் கிடக்கு, சோர் ஊட்டுகிற தட்டில் கண் சிமிட்டும்
மகனின் கிடக்கு எண்ணெய் ஊற்றாமல் எரியும் விளக்கு. எண்ணெய் ஊற்றாமல் எரியும் விளக்கு. கதவுகள் இல்லா வாசல் அவள் மனம். கதவுகள் இல்லா வாசல் அவள் மனம். இரவுகள் இல்லா பகல். துளி காய்ச்சல் உடல் கொதித்தால் போதும் அழுகை இடி சத்தம் கிழிக்கும். துளி காய்ச்சல் உடல் கொதித்தால் போதும் அழுகை இடி சத்தம் கிழிக்கும். மனம் உளையாக வெடிக்கும். மனம் அணு உளையாக வெடிக்கும். மருத்துவத்தின் கதவுகளை உடைக்கும். மருத்துவத்தின் கதவுகளை உடைக்கும். பிள்ளை சிரித்து வாழகவே சுகமிழந்து உருவாகும் கண்ணீர் ஊற்று. பிள்ளை சிரித்து வாழவே சுகமிழந்து உருவாகும் கண்ணீர் ஊற்று. புயல், காற்று, கடல், பேரலையில் வாய்க்கால் வரப்பு, தோப்பு துறப்பு சேதாரம் ஆனாலும் துளி கூட வலிக்காது. பிள்ளைகள் சுமந்த மனம் வழுக்காது. துளி கூட வலிக்காது. பிள்ளைகள் மனம் சுமந்த மனம் வழுக்காது. தாலாட்டு பாடலில் அவள் தாலாட்டு பாடலில் எதிர்காலம் கணிக்கும். அவள் தாலாட்டு பாடலில் எதிர்காலம் கணிக்கும். அந்த கனவின் வெப்பத்தால் வியர்வையில் குளிக்கும். அந்த கனவின் வெப்பத்தால் வியர்வையில் குளிக்கும் மனம். தூளி கட்டி தூங்க வைத்து தூளி கட்டி தூங்க வைத்து நாற்று நடும் வேளையிலும் தூளி கட்டி தூங்க வைத்து நாற்று நடும் வேளையிலும் முனகல் சத்தம் கேட்டால் போதும். முனகல் சத்தம் கேட்டால் போதும். சேற்றி நீரில் கையலசி பால் கொடுத்து முத்தம் பார்க்கும். சேற்றி நீரில் கையலசி பால் கொடுத்து முத்தம் பார்க்கும் அன்னை மனம் மண்ணின் வாசம். அன்னை மனம் மண்ணின் வாசம். மனிதர்களுக்கு அள்ளி தருவதில் சலிப்படைவதில்லை. பாசத்தை மனம் அள்ளி தருவதில்லை. அளந்து தருவதில்லை. உச்சத்தின் உச்சம் அன்னை மனம். உச்சத்தின் உச்சம். யாரையும் தள்ளி விடுவதில்லை. கை கொடுக்கும் துள்ளி வருவது. ஐம்பூதங்களின் ஆறாம் பூதம் அவள் மனம். ஐம்பூதங்களின் ஆறாம் பூதம் அவள் மனம். காலங்களை கணக்கு பார்க்காமல் அணைத்து கொள்ளும். காலங்களை கணக்கு பார்க்காமல் அணைத்து கொள்ளும். மனிதத்தை உரசி கொள்ளும் அன்னை மனம். கவிஞர் ரவிதாசனை போல் மகா கவிஞனை கருதரிப்பது. அன்னை மனம் கவிஞர் ரவிதாசனை போல் மகா கவிஞனை கருதரிப்பது. கடைசி மணித்துளி வரை நெறிப்படுத்துவது. மனம் அது முக்காலங்களின் நான்காம் காலம். மனம் அது முக்காலங்களின் நான்காம் காலம். இதன் சொற்களை மிதிக்காமல் மதித்தால் கைகுலுக்கு கொள்ளலாம். உலகத்தை வெல்லலாம். வணக்கம். சீரிய வரிகளை கோர்த்து வைர மாலையாக்கி சிறப்பான கவிதை தர சீலிர்த்து வருகிறார் வானரசனே வருக. வளமான கவிதர்க. கவிஞர் ரவிதாசன் அன்னைக்கு கவிக்கோயில் கட்ட வந்தோம், கரசேவை செய்யுங்கள். உங்கள் கரசேவையால் இன்று அனைவர் மனமும் மகிழட்டும். அன்னை மனம். அன்னை மனம் எப்போதும் திண்ணை குணம். எந்த பிள்ளையும் வந்து இளைப்பாறலாம், பசியாறலாம். அதனால்தான் ஆறும் ரணம். அன்னை மனமே பிள்ளையின் கூகுள் வழிகாட்டி. அன்னை மனமே பிள்ளையின் கூகுள் வழிகாட்டி. தவறான பாதையில் சென்று திரும்பினாலும் அன்னை மனம் தெய்வகுண இயேசுவின் மொழிகாட்டி. தெய்வகுண இயேசுவின் மொழிகாட்டி. அன்னை மனம் என்றும் பிள்ளைகளுக்காக கூட்டல் பெருக்கலில் இருக்கும். தனக்கு மட்டுமே எல்லா ஆசையையும் கழித்து கொண்டிருக்கும். பிள்ளைகளுக்காக கூட்டல் பெருக்கலில் இருக்கும். தனக்கு மட்டுமே எல்லா ஆசைகளையும் கழித்து கொண்டிருக்கும். ஏனென்று கேட்டால் எப்போதும் சிரிக்கும். ஏனென்று கேட்டால் எப்போதும் சிரிக்கும். அன்னை மனம் பிள்ளைக்கு உலகு காட்டி. அப்பாவை அம்மாதானே உறவு காட்டி சுட்டி காட்டுகிறாள். பிடித்த சுவைதான்
பிள்ளைக்கு ஆகாதெனில் தடித்து ஆசை வந்தாலும் நாயை கட்டி போடுவது போல் வாய் கட்டி போடுவாள். குடற்புழு தாங்காமல் வயிற்றையும் கட்டி போடுவாள். அன்னை மனம் இசட் பிரிவு பாதுகாப்பை விட உயர்வான பாதுகாப்பு. அன்னை மனம் இசட் பிரிவு பாதுகாப்பை விட உயர்வான பாதுகாப்பு தான். ரேஷன் பொருள் எடை போல் தாய் உடலில் தளர்ச்சி ஏற்பட்டாலும் தன் மக்கள் பெரிதான வளர்ச்சி என்றால் கண்டு பூரிப்பாள். அதனால் அன்னை மனதில் பூக்கும் மலர்ச்சி, வயிற்றுக்கும் குளிர்ச்சி, அது அண்டார்டிகாவையே காட்டும் குளிர்ச்சி. அன்னைக்கு ஒப்பீடு அன்னைதான். அன்னைக்கு ஒப்பீடு அன்னைதான். தன்னை கரைத்தாலும் சந்தன மர வாசம், என்ன கதைத்தாலும் சிந்தையில் பிள்ளையில் பாசம், எட்டி உதைத்தாலும் அவள் மனம் அன்பையே பேசும். நம் ஒவ்வொருவர் மீதும் அன்னையின் உயிர்ப்பு வாசம் வீசும். நம் ஒவ்வொருவர் மீதும் அன்னையின் உயிர்ப்பு வாசம் வீசும். உன்னத கதைகள் பேசும். அன்னை மனம் என்பது அதிசயங்கள் நிகழ்த்தும் ஆயிரங்கால் மண்டபம். தவழும் பிள்ளைகளின் தொல்காப்பிய பூங்காவாகும். தவழும் பிள்ளைகளின் தொல்காப்பிய பூங்காவாகும் இல்காப்பிய பூங்கா. இவ்வுலகை கற்றுத்தரும் பன்னாட்டு நூல் கருவூலம், பேரறிவு தரும் மூலம். அன்னை மனம் என்பது செல்வம் வாரி வழங்கிய கர்ணனையும் பெற்றுத்தரும், மக்களுக்கு எதுவுமே வழங்காத மோடியையும் பெற்றுத்தரும், உலக வாழ்வை கற்றுத்தரும். அன்னை மனம் என்றும் வானம் போல் விரிந்திருக்கும், தன்னை கருவியாக்கி தாலாட்டு பாட தெரிந்திருக்கும். அன்னை மனம் எல்லா நாட்டிலும் செல்லுபடியாகும் பணம். அன்னை மனம் எல்லா நாட்டிலும் செல்லுபடியாகும் பணம். அதனை செல்லா காசாக்குவது பிள்ளைகளே என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். இவர் எங்கள் ஊர் கவிஞர். எங்கள் ஊர் கவிஞர். இவர் எல்லா ஊரிலும் வலம் வருவார். எங்கள் ஊர் கவிஞர். இவர் எல்லா ஊரிலும் வலம் வருவார். எல்லா மேடைகளிலும் கவி பொழிவார். தேர்வு அட்டையோடு வரும் கவிதை மாணவன். தேர்வு அட்டையோடு வரும் கவிதை மாணவன் தேர்வாரா பார்ப்போம். நேரிய கவிதை தர நெஞ்சார அழைக்கிறேன் நம்ம ஒரு கோபிநாத். அன்பின் அருவுருவே, ஆண்டவனின் மறுவுருவே, இதயத்து குரு உருவே, தவமான தவ உருவே, புவியின் புனிதமே, பூத்தவண்ண புதுமலரே, பாசத்தின் நேசமே, நேசத்தின் தேசமே. புவியின் புனிதமே, பூத்தவண்ண புதுமலரே, பாசத்தின் நேசமே, நேசத்தின் தேசமே. நீலாவதி அன்னையே, உன் புகழ் நினைவோடு உன் குடும்பம் வாழ்க, உன் பிள்ளைகள் வாழ்க, உன் மகள் மருமகள் வாழ்க வாழ்க. முத்தாகி 3 வேளை கண்ணுறங்கா மூச்சானவளே அன்னையே, வித்தாகி விந்தை பல அரணாகி கோலோச்சி நின்றவளே, கண்ணாகி விழித்திருந்தே கர்ப்பம் சுமந்த கர்ப்பக் கடவுளே, கண்ணாகி விழித்திருந்தே கர்ப்பம் சுமந்த கர்ப்பக் கடவுளே, கல்லறை தவிர அனைத்தையும் எமதாக்கி விடியும் சூரியனுக்கே பிள்ளையார் சுழியானவளே என் அன்னையே. 108 திவ்ய தேசம் காண்பின் பிறவே பயனன்பர். 108 திவ்ய தேசம் காண்பின் பிறவே பயனன்பர். கணக்கு விட்ட 109வது தேசமே என் தாயே காண்பீர். சிரிப்பின் இசையோடு சினுங்களின் துணையோடு என்னை வளர்த்த நற்குணமே, படிப்போடு பண்பையும் பக்குவமாய் பாதையிட்ட திறந்தவெளி புத்தகமே. படிப்போடு பண்பை பக்குவமாய் பாதையிட்ட திறந்தவெளி புத்தகமே. வாத்சாயனமும் காமம் அல்ல, வாத்சாயனமும் காமம் அல்ல, கல்வியே படி என்றாய். கவி படித்தே நிற்கின்றேன், கவி படித்தே நிற்கின்றேன், பூமி படித்தே எமை தவிக்க விட்டு ஏன் சென்றாய் தாயே. வேடமில்லா பாசம் பொழியும் பாதரசம், அவள் தோஷமில்லா பூச்செழில் பூத்த கார்காலம்.
காலத்தால் ஒதுக்க முடிய அன்பு காவியம் காலபைரவன் கரையில்லா பசுந்தழல் ஓவியம் கரு அறையால் காலம் கண்ட கற்கண்டு காவியம் தந்தை. தந்தைக்கு தந்தையே அன்னை. காலத்தால் ஒதுக்க முடிய அன்பு காவியம் காலபைரவனின் கரையில்லா பசுந்தண்டல் ஓவியம் கரு அறையால் காலம் கண்ட கற்கண்டு காவியம் அன்னை. தாய்மை நாவில் கரையும் பெயர் சொல் அல்ல, தூய்மை அன்பை அரவணைக்கும் பண்பு சொல்லே அம்மா. வாய்மை கலந்தே வாழும் அழகு சொல்லே அம்மா. நேர்மை தமிழை முதல் ஆசானா என்னுள் சேர்த்த முதல் அகராதி அம்மா. புரண்டு படுப்பின் பேறுகாலம் சிதைமனை எண்ணி புரண்டு படிப்பின் பேறுகாலம் சிதைமனை எண்ணி நிமிர்ந்தே வானம் பார்த்தே உறங்கிய அன்பே அம்மா. அடுப்படியே அலுவல் அம்மாவின் அடுப்படியே அலுவல் அன்பே கை தேடும் சம்பளம். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தே ஆண்டி என பட்டம் பெற்றவள் அம்மா. பேர் சொல்லும் பிள்ளை என ஊர் சொல்லி நடப்பாள். ஊர் திரும்பும் மகன் அழுக்கு துணியே ஆனந்தமென மகிழ்வாள் அம்மா. மகனின் பணப்பையை தேடாது குணப்பை ரசித்தே சிரிப்பாள். குடும்ப கோபத்தை தன் முதுகு சுமந்தே பொறுப்பாள் அம்மா. கிழக்கும் விடியும் முன்னே அன்பாய் தினம் உதிப்பாள் அம்மா. மெய் வழி அகராதியில் வீடே அன்னை என்பேன், பொய் சொல் தொடாத நாவே தாய் என்பேன். கண்ணே ஊடுகதிராய், ஊடுகதிரா எக்ஸ்ரே, கண்ணே ஊடுகதிராய் அன்பு சேரும் விஞ்ஞான விந்தை என்பேன் அம்மா. பொன்னே மணியே மானே மயிலே என முதல் பெயரிட்ட புரோகிதினி. பொன்னே மணியே மானே மயிலே என முதல் பெயரிட்ட புரோகிதினி அவளே என்பேன் அம்மா. அம்மா கதவு திறன நம்மை கோவைக்கும் உளவியல் வேதம் என்பவன். அம்மா கதவை திரையென நம்மை கோவைக்கும் உளவியல் வேதம் என்பேன். ராப்பிச்சையும் ராப்பிச்சையும் அம்மாவன் அழைக்கும் உலக பொதுச்சொல் அம்மாவென்பேன். மண் புதைந்தே போனாலும் பேரனாய், மண் புதைந்தே போனாலும் பேரனாய் பேத்தியாய் மறுபிறவி பிறப்பெடுக்கும் உயிரவன். வாழும் போதோ பிரியும் போதோ என இயக்கும் கவிதை அம்மா. அரூபக் கடவுள் அவனில் எடுத்தது தனித்தனி அவதாரம். அரூபக் கடவுள் அவனில் எடுத்தது தனித்தனி அவதாரம். அன்பே சிவமனை எமை சுமந்தே எடுத்து நிற்பால் தசாவதாரம். இருட்டரை வாழ்வில் வெளிச்சம் சேர்த்த தாயே அவள், இருட்டரை வாழ்வில் வெளிச்சம் சேர்த்த தாயே அவள். என்னை பெற்றதால் அம்மா, என்னை பெற்றதால் என்னை கண்டாய் அம்மா, என்னை பெற்றதால் என்னை கண்டாய், உன்னை பெற்றதால் நான் உலகம் கண்டேன். என்னை பெற்றதால் என்னை கண்டாய், உன்னை பெற்றதால் நானே உலகம் கண்டேன். தாயே உன் சிரிப்பு மழையில் சிரா பூஞ்சி தோற்றது. என் நைனாவோடு வாழ்ந்த வாழ்வோ. தாயே உன் சிரிப்பு மழையில் சிரா பூஞ்சி தோற்றது. என் நைனாவோடு வாழ்ந்த வாழ்வோ எனக்கு கோனார் நோட்ஸ் ஆனது. மறுபிறவி ஒன்றிருந்தால், மறுபிறவி ஒன்றிருந்தால் செருப்பாக நான் பிறக்க வேணும். மறுபிறவி ஒன்றிருந்தால் செருப்பாக நான் பிறக்க வேணும். விதிபட அல்ல தாயே, என்னை சுமந்த உன்னை சுமைப்பதற்கு தாய். பதாக இறங்கி வாராயோ, கோடவையில் தாங்களையோ, பதாக இறங்கி வாராயோ, எமை வாழ்த்தி கண் திறந்து பாராயோ. தென்னவனின் கவிதை வாரிசு இவன், தென்னவனின் கவிதை வாரிசு இவன். கவிதை ஏர் உழ காத்திருக்கும் தமிழ் விவசாயி, கவிதை ஏர் உழ காத்திருக்கும் தமிழ் விவசாயி. அடியெடுத்து வைக்கும் துடிப்பான கவிஞன், கவிதையில் அடியெடுத்து வைக்கும் துடிப்பான கவிஞன். எடுப்பான கவிதை தர இலக்கியனை அழைக்கிறேன். தமிழுக்கு வணக்கம், தலைமைக்கு வணக்கம், கூடிய அனைவருக்கும் வணக்கம். ஏன் வணக்கம் இவ்வளவு சுருக்கம்? ஏனென்றால் நீலாவதி அன்னை மனம் காக்கும். ஏன் வணக்கம் இவ்வளவு சுருக்கம்? நீலாவதி அன்னை மனம் காக்கும். அன்னை மனம். சூரியனின் ஒளியை உன் முந்தானியில் ஓரம் தள்ளியவள் நீ என் உச்சந்தலைக்காக.
சூரியனின் ஒளியை உன் முந்தானியில் ஓரம் தள்ளியவள் நீ என் உச்சந்தலைக்காக. அன்னை மனம் புரிந்து கொண்டவர்களே, அன்னைக்கு அனைவருமே கைத்தட்டுங்கள். இல்லையெனில் அனாதை இல்லம் சேர்த்தவர் பட்டியலில் உங்களை சேர்த்துக் கொள்வேன். அன்னை மனம் புரிந்து கொண்டவர்களே அனைவருமே கைத்தட்டுங்கள். இல்லையெனில் அனாதை இல்லம் சேர்த்தவர் பட்டியலில் உங்களை சேர்த்துக் கொள்வேன். என்னடா இது கைத்தட்டுக்கு வந்த சோதனை என்று கருதாதீர்கள். கைத்தட்டுங்கள், இரத்த ஓட்டம் சீராகும். கைத்தட்டுங்கள், எனக்கல்ல அன்னையின் மனதிற்கு. முகம் பார்க்காமல் தேகம் சீண்டாமல் அசைவுகளின் அதிர்வுகளை வைத்து தொட்டு மகிழ்ந்த எம் முதல் காதலி அன்னை. முகம் பார்க்காமல் தேகம் சீண்டாமல் அசைவுகளின் அதிர்வுகளை வைத்து தொட்டு மகிழ்ந்த எம் முதல் காதலி அன்னை. பிரசவ வலிகள் மிகுந்த போதிலும் உன்னை வெளியேற்றிய பிறகு வலிகள் அவள் விழிகளில் கூட தெரியவில்லை. காரணம், அவள் உயிர் நீ. உறவுகளின் உச்சம் ஏன் தாய் தெரியுமா? இங்கு யாரேனும் அறியுமா? உலகமே உன்னை தள்ளினால் நீ கீழே விழுவாய். 10 மாதத்தில் உன்னை புறம் தள்ளியதால் தான் இன்று நீ எழுந்து நின்றாய். பழுது போகாத மனம் அன்னையின் மனம். பழுது போகாத மனம் அன்னையின் மனம். தொழுவுங்கள் அவளை தினம், இல்லையெனில் நீ வெறும் பிணம். கொழுந்து எரியும் காடுகளுக்கிடையில் நீ சிக்கினாலும் அன்னையின் கண்ணீர் துளிகள் போடும் காட்டுத்தீயை அமிழ்த்த. கொழுந்து எரியும் காடுகளுக்கிடையில் நீ சிக்கினாலும் அன்னையின் கண்ணீர் துளிகள் போதும் காட்டுத்தீயை அமிழ்த்த. தன்னை இழந்து உன்னை காக்கும் உறவு அன்னைதான். தன்னை இழந்து உன்னை காக்கும் ஒரே உறவு அன்னைதான். அனைத்து பெண்கள் அங்கமாய் கருதும் இடத்தையே நம் பசிக்காக கூட்ட நெரிசலில் பால் ஊட்டியது அன்னை மனம். அனைத்து பெண் அங்கமாய் கருதும் இடத்தையே நம் பசிக்காக கூட்ட நெரிசலில் பால் ஊட்டியது அன்னை மனம். நெருங்கி இருக்கையில் அவள் மனமோ புலிக்கு அஞ்சிய மானை போல் பதுங்கி இருக்கும். நீ நெருங்கி இருக்கையில் அவள் மனமோ புலிக்கு அஞ்சிய மானை போல் பதுங்கி இருக்கும். நீ விலகி இருக்கையில் வீட்டின் அறையில் சிக்கிய சிட்டுக்குருவியை போல் துடிதுடிக்கும் அன்னையின் மனம். என் உள்ளங்கை வேர்த்ததுக்கு உன் இதயம் கணக்கும் அம்மா. எனக்கு ஒண்ணுனா எரிமலையை மிஞ்சி உன் மனம் வெடிக்கும் அம்மா. அடகு வைத்த மிச்சம் வெறும் கயிற்றை அவள் கழுத்தில் ஏற்றியதால் நாம் கொடியாய் உயர்ந்தோம் இன்று. அடகு வைத்த மிச்சம் வெறும் கயிற்றை அவள் கழுத்தில் ஏற்றியதால் நாம் கொடியாய் உயர்ந்தோம் இன்று. அது என்னடா சந்திரியன் 1, 2, 3 ஒரு வாய் சோற்றில் சொன்னவள் நிலவை பற்றி எனக்கு அவள். அது என்னடா சந்திரியன் 1, 2, 3 ஒரு வாய் சோற்றில் சொன்னால் நிலவை பற்றி எனக்கு. இரவு சோறுக்கு ஆயா சுட்டை வட வேண்டுமான்னு கேட்டாள். இரவு சோறுக்கு ஆயா சுட்டை வட வேண்டுமா என்று கேட்டாள். நான் கவாப்பு கேட்கையில் அவள் சிரித்து கொண்டே மறைத்து கொண்டாள் அவள் பசியை. நான் கவாப்பு கேட்கையில் அவள் சிரித்து கொண்டே மறைத்து கொண்டாள் அவள் பசியை. மனிதா மலைகள் ஏறி வேண்டுகிறாய். மனிதா மலைகள் ஏறி வேண்டுகிறாய். மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறாய். விரதங்கள் கைப்பிடிக்கிறாய் அன்னை நலனுக்கா? மனிதா மலைகள் ஏறி வேண்டுகிறாய். மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறாய். விரதங்கள் கைப்பிடிக்கிறாய் அன்னை நலனுக்கா? மலைகள் ஏற வேண்டாம், அவள் மனம் குளிர நட. மண்டியிட வேண்டாம், சப்ளாங்கால் இட்டு பேசு. ஒரு பொழுதும் அன்னையை கடவுளிடம் ஒப்பிடாதீர்கள். மனிதா ஒரு பொழுதும் அன்னையை கடவுளிடம் ஒப்பிடாதீர்கள். இவள் இருப்பவள், அது இல்லாதது. இவள் துடிப்பவள், இவள் இருப்பவள், அது இல்லாதது. இவள் துடிப்பவள், அது இவள் கொடுப்பவள், அது. மனிதா சிந்தியுங்கள். புத்தனுக்கு பிறகு அதீத அன்பூட்டியது இவ்வுலகில் அன்னை தானே. புத்தனுக்கு பிறகு அதீத அன்பூட்டியது இவ்வுலகில் அன்னை தானே. ஏன் புத்தனுக்கே அன்பை பகிர்ந்தவர் அன்னை தானே. அன்னதானம் செய்யுங்கள் மனிதா, அன்னதானம் செய்யுங்கள். அன்னையை அநாத இல்லத்தில் தானம் செய்ய வேண்டாம். அன்னதானம் செய்யுங்கள். அன்னையை அநாத இல்லத்தில் தானம் செய்ய வேண்டாம். நேசியுங்கள் அன்னையை, போற்றுங்கள் அவளை, தேற்றுங்கள் அவள் மனதை. நன்றி. அடுத்ததாக
முப்பரிமாண கவிஞன், கவிதைகளை காணொளியாக்கி வான்வெளியில் பரப்புபவன், முப்பரிமாண கவிஞன், முத்தான கவிஞன், இலக்கிய தேனியே வருக, இனிய கவிதை தருக. மனம் அன்பால் உலகம் இயங்குது, அதுதான் தாய்மை என்பது. அன்பால் உலகம் இயங்குது, அதுதான் தாய்மை என்பது. அன்பின் பிறப்பிடம் நான் இருந்த இருப்பிடம் எனது தாயை பற்றி. அன்பின் பிறப்பிடம் நான் இருந்த இருப்பிடம் என் தாயை பற்றி. எனது அன்னை மனதை பற்றி என் மனதில் தோன்றியதை உங்களின் அன்பான பார்வைக்கு. தன் கருவில் என்னை திருவாக வளர்த்தாள். தன் கருவில் அன்னை என திருவாக வளர்த்தாள். ஒவ்வொரு முறை அமுதூட்டும் போதும் அறிவினை கலந்து ஊட்டிட்டால் அறத்தை எனக்கு காட்டிட்டாள். அறிவினை கலந்து ஊட்டிட்டால் அறத்தை எனக்கு காட்டிட்டாள். சிரிக்கவும் சிந்திக்கவும் சொல்லித் தந்தவள் அவள்தான். எனக்கு சிரிக்கவும் சிந்திக்கவும் சொல்லித் தந்தவள் அவள்தான். ஓவியமான அவள் என்னை ஓவியனாக்கினால் கவிஞனாக்கியும் பாடவிட்டாள். என்னை ஓவியமாக்கினால் கவிஞனாக்கியும் பாடவிட்டாள். திருக்குறளையும் திருவாசகத்தையும் மட்டுமல்ல, அவள் எனக்கு திருக்குறளையும் திருவாசகத்தை மட்டுமல்ல, எம்மதமும் உனக்கு சம்மதமாக இருக்கட்டும் என போதித்தாள் என் அன்னை. ஆயக்கலைகள் 64 எனக்கு காட்டிட்டாள். அவற்றை அளவாக எனக்கு ஊட்டிட்டாள். என் அன்னை ஆயக்கலைகள் 64 எனக்கு காட்டிட்டாள். அவற்றை அளவாக எனக்கு ஊட்டிட்டாள். அவளது நகல் நான் என்றும் அசல் அவள் எனக்கு. என்னை யார் என்று எனக்கு உணர்த்தியவள், என்னை யார் என்று எனக்கு உணர்த்தியவள் தன் துயரை சொன்னதில்லை. தினமும் அவளை பற்றி சிந்திப்பேன். அவளின் சிந்தனை எல்லைக்குள்ளே நான் வாழ்கிறேன் இன்றும். தினமும் அவளை பற்றி சிந்திப்பேன். அவள் சிந்தனை எல்லைக்குள்ளே இன்று நானும் எனது வாழ்வும். அம்மா, என் முன்ஜென்ம புண்ணியந்தான் உனக்கு நான் செய்யாக பிறந்தது. அம்மா, என் முன்ஜென்ம புண்ணியந்தான் உனக்கு செய்யாக நான் பிறந்தது. என் பின்ஜென்மம் இருந்தாலும் தாயே உன் செய்யாக பிறந்திட நீ எனக்கு அருளிடணும். இதுவன்றி எது கேட்பேன் இறைவனிடம் தினந்தோறும். இதுவன்றி எது கேட்பேன் இறைவனிடம் தினமும். நன்றி அம்மா, நன்றி. அடுத்தது நான் பொதுவாக அம்மான்னு சொல்கிறது அனைவருக்கும் மரத்தை பற்றி ஒரு கவிதை சொல்லுவேன். ஆனால் தாய்க்கும் தாயானவள். ஒரு 30 வினாடிகளில் அதை முடிச்சிடுறேன். மரம் நம் தாய். அவள் பால் தருவாள். நம் அனைவருக்கும் பால் தருவாள். தாய்ப்பாலுக்கு நிகரான பால் தருவாள். தேங்காய் பால் தருவாள். மூவேந்தர் ஆண்ட முத்தமிழ் வாழும் நம் நாட்டில் முக்கணியை இவளின்றி யார் தருவார்? பாடும் குயிலுக்கும் ஆடும் மயிலுக்கும் தாவும் மணிலுக்கும் இவள் தான் தாய். அடைக்கலம் தரும் தாய். நம் வாழ்வில் விருந்தும் மருந்தும் இவளின்றி இங்கே. வாய்ப்பை தந்த ரவிதாசன் அவர்களுக்கு அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லி எனது இந்த கவியரங்கின் நிறைவு கவிதையாக ஒரு கவிதையை வாசித்து நிறைவு செய்கிறேன். தாயின் மடியில் தானடா தெய்வம் எல்லாம் இருக்கிறது. சேயின் வடிவில் நானடா சொந்தம் தந்த கடவுளது. வாயில் பிறக்கும் சொல்லடா வந்தது முதலாய் அம்மாதான். வாயில் பிறக்கும் சொல்லடா வந்தது முதலாய் அம்மாதான். நோயிலா வாழ்க்கை வாழ்ந்திடவே நோன்பிருந்த சீவனது. சொர்க்கம் என்பது அவள்தானே, சோர்விலா எந்திரம் போல்தானே. நிற்காதுழைக்கும் அவள் போல நானிலத்தில் யாருண்டு. கற்காலத்தில் தலைமகளாம், காலப்போக்கில் தலைப்பட்டால் முற்றும் தன்னின் நலம் விடுத்து மைந்தன் என்னை காத்தவளாம். உந்தன் உயிரின் எச்சம் நான், ஊரும் போற்ற எனை வளர்த்தாய். உந்தன் குருதியின் எச்சம் நான், ஊனும் வடிவும் தந்தவளே. எந்தன் இறைவி நீதானே, 7 பிறப்பிலும் தாய் நீதான். சொந்தம் தந்த சொர்க்கம் நீ, சேவிக்கின்றேன் உன்னடியே என்று கவிதையரங்கத்தை நிறைவு செய்து வாய்ப்பளித்த ரவிதாசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கவியரங்கை கேட்டு மகிழ்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய அரங்கை நிறைத்திருக்கிற பேராளர்கள், நண்பர்கள், அறிஞர் பெருமக்கள், ரவிதாசனின் உறவினர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் மனம் நிறைந்த நன்றியினை கூறி கவியரங்கை நிறைவு செய்கிறேன். நன்றி. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்தி